सिद्धिं परमां गताः मामुपेत्य पुनर्जन्म कालयमशाश्वतम् आप्नुवन्ति महात्मानः संसिद्धिं परमां गताः अब्रह्म भुवना लोका पुनरावर्तिनोऽर्जुन मामुपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते ब्रह्म भुवना लोकाः पुनरावर्तिनोऽर्जुन मामुपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते अब्रह्म भुवना लोका पुनरावर्तिनोऽर्जुन मामुपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते ब्रह्म भुवना लोकाः पुनरावर्तिनोऽर्जुन मामुपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. Yes, ma'am. Hare Krishna. Hare Krishna, ma. Hare Krishna, Mataji. Yes, ma'am. What, you're not well? Not well, huh? Throat ஒரு மாதிரி அடிக்கடி ஆகுது மேம், என்னன்னு தெரியல. அது பேசிக்கிட்டே இருக்கீங்களா மத்தாஜி, கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கீங்களா? இல்ல இல்ல, ஐ திங்க் ஒன்னு அது இருக்கா, பட் த்ரோட் ஒண்டி இல்ல, ஒரு கோல்டு கீல்டு எல்லாம். சோ ஐ திங்க் இட்ஸ் மோஸ்ட்லி அந்த கோவிட் வந்ததால இம்யூனிட்டி குறையுதுன்னு என் டாக்டர் சொல்றா. நான் என்னமோ கோவிட் அப்படியே நம்ம சுத்திட்டே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒண்ணு வந்துட்டே இருக்கு லைட்டா. மாதாஜி காதுக்கு பஞ்சு வச்சு படிச்சுக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காதுக்கு பஞ்சு வச்சு காத்து உள்ள போகாது. எனக்கு அப்படிதான் இருந்து மாதாஜி. அதுல பஞ்சு மோஸ்ட்லி பண்ணுவேன். இப்போ ரொம்ப ஹீட்டா இருக்குன்னு பண்றதுல இல்ல வைங்க மாதாஜி, கரெக்டா போயிரும் மாதாஜி. அந்த காத்து உள்ள போகுது, அந்த மாதிரி ஆகுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you, ma. மேம் வெரி இம்பார்ட்டன்ட் வந்து ஏப்ரல் 1st இருந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுல மேம். சோ அந்த லிஸ்ட் ஆஃப் இது வந்து நான் உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கேன். பாருங்களேன் யாரெல்லாம் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறாங்க. அதை குயிக்கா பாத்துட்டீங்கன்னா we can add one student to that batch. நீங்களே ஆட் பண்ணிடலாம். அப்ப வந்து இப்ப பிரேமா மாதாஜி ஒரு குரூப் இன்சார்ஜா வச்சா she should call all the students. ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு செகண்ட் டே வரலன்னா அவங்க கால் பண்ணிடணும். ஓகே, ரிப்போர்ட் கொடுக்க வேணாம் நமக்கு. ஒரு செகண்ட். சோ அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் 3-4 டேஸ்லயே நம்ம கர் பண்ணலாம். ஏன்னா நமக்கு நாளானிக்கு ஸ்டார்ட் ஆகுது பேட்ச். அதே மாதிரி ஃபுல் லிஸ்ட் கொடுத்து ரெஜிஸ்டர் ஆனவங்க அந்த ஒரு குரூப்புக்கும் 2 பேர் ஆட் பண்ணிடணும். ஓகே, அதுதான் I was thinking. So I'll take leave. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு மீட்டிங் ஒன்னு இருக்குமா? என்ன டைம்? உங்களோடது 5 o'clock இருக்கு அந்த டொனேஷன்ஸ். பட் லாங்குவேஜ் லீடர்ஸ் கூட இதே 4:15 to 4:45 வரைக்கும் இருக்கு. So that is the meeting is there. Maybe this is regarding that only. என்ன பேசுவாங்கன்னு தெரியாது. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் L1 L2 இந்த பிரிட்ஜிங் தான் வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு இல்லையா? L3ல இருந்து யாரும் போறது கிடையாது. L1 L2ல தான் நம்ம. அதான் மேம், L1 தான் இப்போ ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் L1. ஏன்னா என்ன பிளான்னா 1 செகண்ட் ஃப்ரம் யுவர் சைடு இஃப் யூ கேன் அசைன் தி டீச்சர்ஸ் ஃபார் L2. அதாவது L1 இந்த பேட்ச்க்கு இந்த டீச்சர் சொல்லிட்டீங்கன்னா L2 வந்து L2 நான் சொல்லிறேன். நான் இந்த வாட்டி வந்து லலிதா மாதாஜி எடுப்பாங்க. L2 லலிதா மாதாஜி ஆல்ரெடி ஆட் பண்ணிடுங்க அந்த குரூப்ல. எல்லா L1 லிமா இல்ல I don't know which group she will be taking all L1. No, she's taking only kids. Yeah, that batch only taking L2 for all the L1s. Yes, apna ella L1 லயும் add Lalita. Put her responsible. She has to go, she has to speak on the 10th day. So on the connect kondu vandrணும். So people can jump into her. But she will not dominate L1. She will take 5 minutes in every 5 days. அந்த மாதிரி. I'll brief her. Okay, and you handle her actually. ஆமா, I'll handle her. But என்ன சொல்ல வரேன்னா அதே மாதிரி 2 அட்மின் ஒரு குரூப்லயும் ஆட் பண்ணுங்க. Okay. அந்த லிஸ்ட்ல இருக்கு, அந்த பிபிடி பாருங்க. அது விட்டோம் டிவியேஷன் நீங்க நிறைய பேர் இருக்காங்க. லைக் மல்லிகா மாதாஜி இஸ் டேக்கிங் L1 பேட்ச்ல. ஆமா, அப்ப அவங்கள விட்டுருங்க அட்மினுக்கு. பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி எல்லாரும் 2 பேர் ஆட் பண்ணிடுங்க ஒரு குரூப்ல. ஓகே ஓகே ஃபைன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஐலி ND Prabhu spoke for like 1 hour, 1.5 hours yesterday. I'll update it. Nothing this way. Totally different. Okay. I'll update it. Hare Krishna. Fine. Thank you Mataji. Hare Krishna Mataji. Namaskaram Mataji. Namaskaram. Hare Krishna Mataji. Namaskaram. Namaskaram. Hare Krishna Mataji. Pranam Mataji. Pranam. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Nashtaprayeshu Badareshu Nityam Bhagavata Sevayam
भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकदारूप्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறவங்க தயவு செஞ்சு அன்மியூட் பண்ணாதீங்க. மியூட்ல இருந்தே நீங்க பாடுறதும் சரி. அடுத்து வந்து இஃப் யூ வாண்ட் யூ கேன் அங்க கம்யூனிகேஷன் பண்றதா இருந்தாலும் நோ இஷ்யூஸ், பட் பி இன் த மியூட். ஓகே. ஸோ எல்லாருக்குமே ஐடிசி சர்டிபிகேட்ஸ் வந்திருக்கும். வராதவங்க அவங்க உங்களை மெயில செக் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுங்க. எனக்கு அனுசூயா மாதாஜி நீங்க ஒருத்தவங்க மட்டும் அப்டேட் பண்ணுங்க. ஏன்னா தெர் வாஸ் சம் இஷ்யூ. உங்களுடைய இமெயில் ஐடின்னு சொல்லிட்டு இன்னொரு அப்டேட்டட் இமெயில் ஐடின்னு கொடுத்தாங்க ஒன்ஸ் நான் லிஸ்ட் அனுப்பிட்ட பிறகு. ஸோ அதனால ஒரு முறை உங்களோட இமெயில் ஐடியில செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஐடிசி சர்டிபிகேட் வந்திருக்கா இல்லையான்ட்டு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நீங்க தீட்சை எடுக்கிறீங்க இல்லைங்களா? யூ ஆர் டூயிங், ஐ திங்க் இஃப் ஐ எம் ரைட். அனுசூயா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருக்காங்க. ஓகே. உங்களுடைய இமெயில்ல வந்து உங்களுக்கு வந்து ஐடிசி சர்டிபிகேட் வந்ததா இல்லையான்னு என்று கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகே. அதான் பார்த்துட்டு நீங்க இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. ஓகே. ஃபைன். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஜய கோபி ஜனவல்லப ஜெய கோபி ஜனவல்லப கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லப கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லப கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீராவனசாரி யமுனா தீராவனசாரி யமுன தீராவனசாரி யமுனா தீராவனசாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஜய கோபி ஜனவல்லப கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லப கிரிவரதாரி
जय गोपी जन वल्लभा गिरिवरदारी जय गोपी जन वल्लभा गिरिवरदारी यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन व्रजन रञ्जन यमुनतीरावनचारी यमुनातीरावनचारी यमुनतीरावनचारी यमुनातीरावनचारी जय राधा माधव जय राधा माधव हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्णा எல்லாருக்கும் எக்ஸ்பிளனேஷன் மட்டும் தான் மாதாஜி. हरे कृष्णा माता जी। हरे हरे कृष्णा कृष्णा माता जी। हरे कृष्णा माताजी. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா நமஸ்காரங்கள் வணக்கங்கள் வந்தனங்கள் பிரணாம்ஸ். ஓகே, சோ हरे எல்லாம் कृष्णा வல்ல माता இறைவன் प्रणाम ஹரே माता जी। கிருஷ்ணா. எஸ் பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் வல்ல இறைவன் உங்க எல்லாருக்கும் நல் அருள் மற்றும் ஆரோக்கியத்தை வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு, மேலும் நம்முடைய பக்தர்களுடைய ஒரு சிலருடைய குடும்பத்துல இப்போ ஒரு சில அதாவது ஆக்சிடென்ட் மாதிரி நடந்திருக்கிறதுனால அவங்க எல்லாருமே குணம் அடையணும்ன்ற ஒரு ஒரு பிரார்த்தனையோட நாம இந்த செஷனை தொடங்கலாம். ஸோ அதாவது ஜானகிராமன் பிரபுஜியோட அதாவது பேரன் ஐ திங்க் எஸ்டர்டே ஹி ஹேட் சம் ஐ ஆக்சிடென்ட். ஆக்சுவலி சடனா தெரியாம இது ஹஸ் பீன் அட்மிட்டட் இன் ஹாஸ்பிட்டல் ஃபார் ஆபரேஷன் நினைக்கிறேன். அவர் நேற்று கால் பண்ணியிருந்தாரு. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த குழந்தைக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணுங்கோ. மேலும் பிரியா பாலாஜி மாதாஜியும் அவங்களுடைய கால் நல்லபடியா குணமடைந்து மீண்டும் பகவானுடைய சேவையில அவங்க எப்பொழுதுமே ஈடுபட்டு இருக்கிறதுக்கான பிரார்த்தனைகளையுமே பண்ணிட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஒரு முறை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे हरे कृष्णा कृष्णा माता जी। बाड़ நான் ஒரு ஸ்லோகம் படிக்கவா? ஹரே கிருஷ்ணா. 2 minutes இருங்க மாதாஜி. நேத்து படிச்சதுக்கான விளக்கம் முடிச்சிட்டு பிறகு நீங்க ஐ திங்க் நேத்த முன்னாடி படிச்சீங்க இல்லையா நீங்க? இல்ல மாதாஜி, இருங்க. நேத்துல படிக்கணும். நேத்து இல்ல, ஐ திங்க் டே பிஃபோர் எஸ்டர்டே இருக்கணும் மோஸ்ட்லி. ஆமா. யாரெல்லாம் வாசிக்கலையே அவங்களுக்கும் ஒரு அவகாசம் கொடுக்கலாம். அப்படியே ரொட்டேஷன்ல பண்ணிட்டே வாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எவ்ரிவன் ஷுட். ஹரே கிருஷ்ணா. शोभ्ये दयाश्रमया मनसो निवृत्तया माताजी 37
36 வந்து ஆமா ஆமா கரெக்ட். தஸ்மின் மஹின்மய வசதி வசிதஹ சுகதுஹ கவாஹே ஹேதுத்வாமாப்ஷ்யயதி கர்த்தரித் ஹுகயோர்தயத் ஸ்வாத்மன் விதத்த உபலப்த பிராத்ம காஷ்டஹ. ஓகே, நானே வாசிக்கிறேன். சா யோகி அபி மேலும் ஏதையா இதனால், ஸ்ரமயா இறுதி, மனசக மனதின், நிவிருத்தையா ஜட பிரதிக்கிரைகளின் ஒழிவால், தஸ்மின் அவருடையதில், மகிமி இறுதியான புகழ், அவசித அமைந்து, சுகது கா பாக்கிய இன்ப துன்பங்கள், சுக துக்க அது வந்து இன்ப துன்பங்களில் இக்களுக்கு வெளியே, ஹேத்வம் காரணம், அபி உண்மையில், அசதி அறியாமையின் விளைவு, கர்த்தரி போலி ஆளுமையில், சுகயோ இன்பம் மற்றும் வந்து வலியின், எத் எந்த, ஸ்வ ஆத்மன் அவருடைய சொந்தமானதற்கு, விதத்தே அவர் கற்பித்து கூறுகிறார், உபலப்த உணர்ந்து, பர ஆத்ம பரமபுருஷ பகவானின் கஷ்ட மிக உயர்ந்த உண்மை. அதாவது மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஷிலா பிரபுபாதா. ஷிலா பிரபுபாதா கி ஜெய். இவ்வாறு மிக உயர்ந்த ஆன்மீக நிலையில் அமைந்த மனம், அதாவது உத்தமமான நிலையில் அந்த மனம் வந்து அமைய பெற வேண்டும். இன்ப துன்பங்களுக்கெல்லாம் வந்து அசைவு கொடுக்காமல், இன்பத்தையும் துன்பத்தையும் ஒருபோல பாவிக்கக்கூடிய அத்தகைய ஒரு பக்குவமான மனது அந்நிலையில் வந்து மனம் வந்து நிலை கொள்ளும் பொழுது எல்லா பிரதிக்கிரியைகளிலிருந்தும் விடுபடுகிறது. அப்படின்னா நம்ம இந்த செய்யக்கூடிய செயல்கள் எந்த செயல்களா இருந்தாலுமே அந்த செயல்களுடைய விளைவுகளிலிருந்து அது அதாவது விடுதலை அடைகின்றது. நாம் எல்லா காரியங்களிலுமே ஈடுபட்டிருந்தாலும் அந்த காரியங்களுடைய பலன்களை வந்து நாம் செய்யக்கூடிய அந்த அதுல இருந்து நம்ம எதுவுமே எதிர்பார்க்காமல் செய்யும் பொழுது அத்தகைய ஒரு மனோபாவத்தை பெறும். எப்பவுமே மனசு எதிர்பார்ப்புகளோட இருக்கக்கூடிய ஒன்றுதான் அதனுடைய உண்மையான இயல்பு. ஆனா ஒருவர் பக்குவமான நிலையில் அந்த மனதை இட்டு செல்லும் பொழுது எந்த எதிர்பார்ப்புகளும் தான் காற்றக்கூடிய காரியங்களுக்கு எந்த ஒரு அதாவது கர்மங்களா இருக்கக்கூடிய அந்த காரியங்களுக்கு வந்து எந்த பலனுமே அது வந்து விளையாது. அப்போ அப்படிப்பட்ட நிலையில் வந்து அனைத்து விளைவுகளிலிருந்து அது விடுதலை பெறுகிறது இல்லையா? அதன் சொந்த புகழில் அமைகிறது. அப்படின்னா தன்னுடைய அதாவது உண்மையான நிலை மனசு வந்து எப்படி இருக்கணும்னா அது சத்துவ நிலையில இருக்கணும். அதுதான் எக்ஸ்பெக்டட் பிஹேவியர். சோ மனசு ரஜோ மற்றும் தாம்சிக் எல்லாமே இந்த உலகாயுதத்தில் எவ்வாறு நாம சுழற்சி கொண்டிருக்கிறோமோ அத்தகைய நிலையில் இருக்கும் பொழுது அது ரஜோ மற்றும் தாமசிக்க நிலையில் செயல்படுகிறது. ஆனால் எதிர்பார்க்கப்படக்கூடிய தன்மை என்ன? மனது பகவானுடைய ரூபமாகவும் நாம் பார்க்கின்றோம் இல்லையா? அவரே வந்து சத்துவ குணத்திரை விபாக இதுல பார்க்கும் பொழுது 3 குணங்கள்ல வந்து நம்ம பிரம்மர் வந்து ரஜோகுணம் மற்றும் விஷ்ணு வந்து சத்துவகுணம் மற்றும் அஜ்ஞானத்திற்கு வந்து சிவபெருமான் என்று நாம குணத்திரையில வந்து இதுல வந்து பார்த்திருக்கோம் இல்லையா? குண அவதாரங்கள்ல. அப்படி மனதனுடைய உண்மையான நிலை எதுனாக்கா சத்வகுணத்தில் இயங்க வேண்டியதுதான் மனதனுடைய உண்மையான நிலை. ஆனால் அது இந்த உலகாயுதத்தில் ஈடுபடும் பொழுது ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்புகளால் வந்து ஈர்க்கப்பட்டு அந்த குணாதிசயத்தையே அது வெளிப்படுத்துகிறது. சோ அதன் சொந்த புகழில் அமைகின்றது. அப்படின்னா அதனுடைய உண்மையான நிலையில் அது நிலை பெறுகின்றது என்று பொருள். இன்ப துன்பங்களின் எல்லா கருத்துக்களுக்கும் எல்லை கடந்ததாகின்றது இல்லையா? மனசு அந்த இருமைகளிலிருந்து அது விலகி இருக்கின்றது என்று பொருள். இன்பமாயிருந்தாலும் அதற்காக அவன் வந்து அகங்காரம் படாமலும், துன்பமாக இருந்தாலும் துவண்டு போய் அதாவது வெறுப்பை வந்து கொட்டாமலும் இருக்கக்கூடிய ஒரு பக்குவ நிலையில வந்து அந்த மனது அமைய பெறுகிறது. அந்த நேரத்தில் யோகி பரமபுருஷ பகவானுடான தன் உறவில் உண்மையை உணர்கின்றார். அப்படின்னா யோகியானவன் இப்படிப்பட்ட ஒரு நிலையை மனதை வந்து அவன் அடைய வேண்டும். சத்வத்தில் வந்து அவன் நிலை கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் தான் அவன் சுத்த சத்துவத்திற்கே போவான். ஃபர்ஸ்ட் சத்வம். உண்மையிலே வந்து அவனுக்கு சத்வ நிலை இருந்தாதான் தெய்வீகங்களை எல்லாமே அவனால உணர முடியும். சத்வ நிலை கொள்ளாத வரைக்கும் அவனால தெய்வீகத்தை உணர முடியாது இல்லையா?
சோ சத்துவம் எதற்கு கட்டுண்டதாகின்றது என்றால் அதுல வந்து ஆனந்தத்தை நாம் எதிர்பார்க்கதால வந்து கட்டுண்ட நிலையை அடைகின்றது. ஆனால் சுத்த சத்துவ நிலை என்பது வேறுபாடு என்னன்னா, சத்துவத்திற்கும் சுத்த சத்துவத்திற்கும் இது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு செல்லும் பொழுது அது சுத்த சத்துவம் ஆகின்றது இல்லையா? ஆனா அதற்கு அந்த ஜீவன் வந்து தன்னுடைய மனதை வந்து சத்துவத்து நிலை கொண்டால் மட்டும்தான் நெக்ஸ்ட் சுத்த சத்துவ நிலைக்கு போக முடியும். சத்துவத்தில் உரையாமல் அது சுத்த சத்துவ நிலைக்கு செல்லவே முடியாது. அவர் தனக்குத்தானே கற்பித்துக் கொண்ட இன்பத் துன்பங்களும் மற்றும் அதன் பிரகிருதிகளும் அறியாமையின் விளைவாகிய போலி ஆளுமையார் ஏற்பட்டவை ஆகும் என்று கண்டறிகிறார். இது 100% உண்டு. ரியலைசேஷன் நிறைய வரும். அவர் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலுமே தான் என்ன கரெக்டா செய்யறோம், தான் எதை தவறு செய்யறோன்றத வந்து அந்த உயிர் வாழியால கண்டிப்பா உணர முடியும் இல்லையா? மேலும் ஆன்மீகத்துல வந்து அவர்கள் முன்னேறும் பொழுது எத்தனை தடை கற்கள் வந்தாலுமே அதை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லணும்னு நினைப்பாங்க இல்லையா? மேலும் அந்த தடை கற்களுக்கெல்லாம் காரணம் என்ன என்பதையும் வந்து அவர்கள் வந்து எல்லாம் வல்ல இறைவனிடத்துல வந்து சமர்ப்பிப்பார்கள். இதுல இருந்து எனக்கு மோட்சத்தை கொடு, இந்த தடை கற்கள் இருந்து எனக்கு மோட்சத்தை கொடுத்தால் ஒன்றி உன்னுடைய கருணை இல்லை என்றால் நான் இந்த பக்தி பாதையில முன்னேற்றம் அடையவே முடியாது அப்படிங்கிற பிரார்த்தனைகளையும் வைப்பார்கள் இல்லையா? சோ இப்படிப்பட்ட ஒரு யோக நிலையில் வந்து நிலை கொள்ளக்கூடிய அந்த அதாவது யோகி, அதாவது அவர் தனக்குத்தானே கற்பித்து கொண்ட, அதாவது இதுதான் இன்பம் இதுதான் துன்பம் அப்படின்றத வந்து அவரால வந்து உணர முடியக்கூடிய அத்தகைய நிலையில் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது அதன் பிரகிருதிகளையும் கிரியைகளையும் அதனுடைய விளைவுகள் ஆக்சுவலி சோ ஒரு செயல் அதனுடைய அவுட்கம் இல்லையா? அதனால் வரக்கூடிய இன்னொரு காரியம். சோ இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நாம வந்து ஒரு செயல் செய்கின்றோம், அந்த செயலினுடைய விளைவையும் நாம பார்க்கின்றோம். அந்த செயலுடைய விளைவை வந்து நாம வந்து பார்க்கும் பொழுது அது நன்மையா தீமையா அப்படிங்கிற ஒரு கேட்டகரைசேஷன் கூட நாம எடுத்துட்டு வருவோம் இல்லையா? அது நன்மையாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில வந்து நாம அவ்வாறே வந்து முன்னேற்ற பாதையில் செல்லணும்ன்ற ஒரு டிசிஷன் எடுப்போம். ஆனா அதுவே நமக்கு தீங்காகிவிட்டால் நாம எந்த இடத்துல தவறு இழைத்தோம் என்று ஒரு அலசல் வந்து கண்டிப்பா செய்வோம். மீண்டும் அத்தகைய ஒரு தவறை செய்யவே கூடாது அப்படிங்கிற ஒரு மனசையும் நாம் எடுத்துட்டு வரோம். இதுதான் கிரியை என்றால் வந்து அதாவது நம்ம செயல்படக்கூடிய தன்மை இல்லையா? கிரியை இந்த செயலை செய்தோம், அதாவது பக்தியில இருந்து செய்யறது ஆக்சுவலி இல்லையா? சோ அந்த மாதிரி கிரியைகள், யோகிகள் வந்து கிரியைகள் வந்து செய்வாங்க, அவங்க தியான முத்திரைகள் எல்லாமே செய்யறது இல்லையா? சோ அதனுடைய விளைவுகள் எல்லாமே பிரதி என்றாலே விளைவுகள் தான். ஓகே, பிரதி கிரியைகளும் அறியாமையின் விளைவாகிய போலி ஆளுமை. சோ அதனுடைய பலன்கள் வந்து தீதானால் அது எல்லாமே ஒரு ஏன் இப்படி செய்தோம்னு அலசி ஆராயும் போது எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அகங்கார பண்பை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு கண்டிப்பா இருக்கு இல்லையா? அது அகங்காரத்தாலதான் வந்தது என்பதை வந்து அந்த உயிர் வாழியால வந்து கண்டிப்பா உணர முடியும். இன்னொரு முறை அத்தகைய செயலை செய்யக்கூடாது என்ற மன உறுதியையும் அந்த ஜீவன் வந்து எடுத்துக்கொள்வான். அப்படி ஒருவர் பரமபுருஷ பகவானுடன் கொள்ளும் தொடர்பை மறந்து விடுதல் என்பது அறியாமையினுடைய விளைவாகும். அழகான வார்த்தை இது இல்லையா? பரமபுருஷ பகவானிடம் கொள்ளும் தொடர்பு நாம் மறந்து விட்டோம்னா இந்த பிரபஞ்சத்துல வந்து நாம மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய ஒரு அதாவது நிலையைத்தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சோ எப்ப நாம பகவானை மறந்து விடுவோம்? நாம அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக மறந்து விடுவோம். யோக பயிற்சியால் ஒருவர் பகவானம் இருந்து விலகுவதற்கு காரணமாகிய அறியாமையை வேருடன் அழிக்கலாம். ஈவன் பக்தியில கூட நம்ம பண்றோம், அதுதான் பண்றோம். ஆனா யோக நிலையில இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய செயல் படிப்படியாக அந்த சமாதி நிலையில் வந்து அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் அதை வந்து செயல்படுத்துகிறார்கள். இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிறதே யோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்காக தான் வாசிக்கிறோம். பக்தியை வந்து பேரலா நம்ம வந்து கம்பேர் பண்ணி சொல்றோம். பக்தியில வந்து இத்தனையுமே வந்து நம்ம வந்து பார்த்து செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? வெறுமனே பக்தி செயலில் ஈடுபடும் பொழுது நாம வந்து முழுமையான மனதோட நாம அதை ஈடுபடணும், அவ்வளவுதான். ஆனா இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு புலனையுமே நாம பக்குவப்படுத்தி தான் நம்ம செயல்பட முடியும்.
இல்லை என்றால் பக்குவம் அடையவில்லை என்றால் இன்னும் நாம அஞ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கின்றோம் என்று பொருள். ஒருவரின் உண்மையான உறவு என்பது இறைவனுடன் கொண்ட நிலையான அன்பு ஆகும் இல்லையா? உண்மையான உறவு, ரியல் ரிலேஷன்ஷிப் இல்லையா? இப்ப நாம இங்க இருக்கிறது எல்லாமே தற்காலிகம், இது போலி கிடையாது, தற்காலிகமான ரிலேஷன்ஷிப். இந்த உடலை ஏற்று வந்த பொழுது நாம் யாரோடெல்லாம் அதாவது நம்முடைய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோமோ இல்லையா? சோ அதாவது நம்ம குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள், இது எல்லாமே நாடு, மக்கள், இப்படி இந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே நமக்கு இந்த உடல்ல இருக்கிற வரைக்குமே என்னென்ன உணர்றோமோ அதை இந்த இந்த புவியிலேயே நம்ம விட்டுட்டு போகிறோம் இல்லையா? சோ இது உண்மையான உறவு கிடையாது, இது தற்காலிகமான உணர்வு. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மாயாவாதிகளுக்கும் நம்ம வைஷ்ணவர்களுக்கும் இருக்கக்கூடிய வியாக்கியானங்கள்ல வரும்பொழுது ஏன் மாயாவாதத்தை அவ்வளவு கண்டிக்கிறாங்கன்னா, இது போலி அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே இது போலி கிடையாது இல்லையா? இது போலி கிடையாது. நாம இந்த உடல் கொண்டு வந்திருக்கிறது உண்மைதான் இல்லையா? இந்த பிரபஞ்சம் தோற்றமும் இருக்கிறது உண்மைதான். ஆனா இது எல்லாமே காலத்திற்கு உட்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் அது தற்காலிகமானது அப்படிங்கறதும் தெரிஞ்சுக்கணும். சோ ஆனா உண்மையான உறவு எப்பொழுதுமே இருக்கக்கூடியது, அது நித்தியமானது. இந்த ஜீவனுக்கும் அந்த பரமாத்மாவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்று. அதுதான் நிலையான அன்பு ஆகும். எப்பவுமே இருக்கக்கூடிய உறவு முறை. அவர்கிட்ட எப்பவுமே நாம நிலைத்த அன்பை நாம அதாவது நாம அவர்கிட்ட அதை செய்யும் பொழுது, அவரிடம் அன்பு கொள்ளும் பொழுது பகவானும் நம்ம கிட்ட அதே மாதிரிதான் ரெசிப்ரோகேட் பண்ணுவார் இல்லையா? திரும்ப அவரும் அதே மாதிரி. உயிரினம் என்பது பகவானுக்கு உன்னதமான அன்பு தொண்டு புரிவதற்காக உள்ளது. தட் இஸ் த பிரைமரி டியூட்டி. ஒவ்வொரு ஜீவனுமே பகவானுக்கு நித்திய தொண்டு புரிவதற்காகன்றே அவதரித்தவர்கள் தான். ஆனால் நாம இங்க ஒரு எக்ஸ்கர்ஷன் ட்ரிப் மாதிரி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வைபவங்கள் மீது நம்ம லயித்து விட்டு நாம் என்ன பண்றோம், இந்த உலகாயுத செயல்களில் ஈடுபட்டு மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுத்துட்டே இருக்கும். அப்போ பகவானோட இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நாம மறந்து விடுகின்றோம். அந்த இனிய தொடர்பை மறத்தல் அறியாமையாகும். சோ அதற்கு காரணம் நாம அஞ்ஞானத்தில் பிறந்தவர்கள். அஞ்ஞானம் எனக்கூடிய பண்பு எங்கிருந்து வருது? பிரம்மர் அவதரித்த பொழுது இல்லையா, அவருடைய உடலினுடைய நிழல் இருக்கு இல்லையா, அந்த நிழலுடைய ஆடைதான் அஞ்ஞானம். அததான் நாம் எல்லாரும் போர்த்தி கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் அவர் அவதரித்திருக்கின்றோம். அதனாலதான் அறியாமை எனக்கூடிய பண்பு நம்மளோடையே ஒட்டின்னு இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான். அறியாமையில் தான் இயற்கையின் 3 குணங்களால் நாம் உலகில் துன்பத்தை அனுபவிக்கின்றோம். அதோட இந்த இயற்கையில 3 குணங்களும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அதுவும் பகவானிடத்திலிருந்தே தோன்றி இருக்கிறது. அதனால அதுல அஞ்ஞானத்துலதான் நாம உழண்டு கொண்டிருக்கின்றோம். பக்தரின் மனம் தூய்மை அடையும் பொழுது அவர் பரமபுருஷ பகவானின் ஆசைகளுடன் தன் மனதை சரியாக பொருத்தப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறார். இதுதான் போன ஸ்லோகத்துல படிச்சோம். பொருத்தனம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டு இல்லையா? பகவானுடைய அவருடைய குறிக்கோள் நம்முடைய குறிக்கோளும் ஒன்றாக இருக்க வேண்டும். அவர் இந்த பிரபஞ்சத்தில் என்ன செய்யணும்ன்றார் இல்லையா? நாம மீண்டும் அவரிடத்தில் செல்வதற்கான செயல்கள் தான் செய்யணும்னு எதிர்பார்க்கிறார். நித்திய தொண்டு புரிய வேண்டும். புரிந்தால் மட்டுமே நமக்கு விடுதலை. ஏன்னா அந்த நித்திய தொண்டு புரியும் பொழுது நாம அஞ்ஞானத்திலிருந்து ஞானதளத்திற்கு செல்கின்றோம். உண்மையான அறிவை நாம பெறுகின்றோம். அந்த உண்மையான அறிவை பெறுவதற்காக தான் நித்திய தொண்டு புரியணும். அவருக்கு நாம நித்திய தொண்டு புரியணும்னு அவர் எதுவுமே எதிர்பார்க்கல. ஆனா எதை புரிந்தால் நாம பக்குவம் அடைவோம் அப்படிங்கறத எடுத்துரைக்கப்பட்டிருக்கு வேத சாஸ்திரங்கள்ல. அதை நாம கண்டிப்பாக பரிபாலிக்கும் பொழுது அஞ்ஞானம் மற்றும் பேராசை இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நாம அதாவது பக்குவத்தை அடையறதுக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம். மனமும் பக்குவம் அடைகிறது. சோ இல்லைன்னா உலகியலின் இன்ப துன்பங்களில் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்ட முழுமையான உன்னதமான நிலை அப்பொழுதுதான் அடைகின்றனர். ஒருவர் அந்த மனசை சரியா பொருத்தினாலின்றி இது நடக்காது. மனசை சரியாக பொருந்திவிட்டால் இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் நிலை பெறுகிறார்கள். ஒருவர் தன் சொந்த விருப்பு வெறுப்பில் செயல்படும் வரை இன்ப துன்பங்கள் எனப்படும் எல்லாவித புலனுணர்வுக்கும் அவர் ஆளாகிறார். இது கரெக்ட் இல்லையா? சோ நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்பு, இந்த ஹேட்டட்னஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்பெக்டேஷன், இந்த ரெண்டுத்தையும் நாம வச்சுட்டு நம்ம செயல்பட்டோம்னா அந்த செயலினால் வரக்கூடிய பலன்களால் நாம கண்டிப்பாக துக்கத்துக்கு உள்ளாகின்றோம். மனசு ஏற்றுக்கொள்வது கிடையாது. மனதனுடைய எதிர்பார்ப்பு என்ன, நாம என்ன எதிர்பார்க்கிறோமோ அது நடக்கணும்னு நினைக்கிறது. அதற்கு எதிர்மறையாக நடந்தால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது அந்த மனதிற்கு கிடையாது. அதனால
மனசு ரொம்பவுமே வேதனைக்குள்ளாகின்றது. அதனால பிசிக்கலியும் நாம வந்து மென்டலி பிசிக்கலி எல்லா விதமான ரீதியிலுமே வியாதிகளுக்கு உள்ளாகின்றோம் இல்லையா? உண்மையில் மகிழ்ச்சி என்பதே இருக்காது. பைத்தியக்கார மனிதனின் எந்த செயல்களிலும் மகிழ்ச்சி இல்லாத போது உலகியற் செயல்களின் இன்ப துன்பங்களும் மன கட்டுக்கதைகளுமே போலியானவை. உண்மையில் எல்லாம் துன்பமாகும். இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே துன்பம்தான். ஆனா அது எந்த அளவுக்கு துன்பமானது என்பதை நாம உண்மையை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவத்தை அடையும் பொழுது மட்டும்தான் நமக்கு புரிய வரும். அது வரைக்குமே நமக்கு அது புரியவே புரியாது. நாம சங்கடப்பட்டு இருக்கோன்றதே புரியாமலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எத்தனையோ ஆத்மாக்கள் உண்டு. ஏன்னா அவர்களுக்கு அஜ்ஞானம் அவங்க இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் இந்த 4 ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க அந்த 4 ரெகுலேஷனையும் பிரேக் பண்றதுலதான் அவங்களுக்கு வந்து இன்பம் இருப்பதாக எண்ணிக்கொண்டு அத்தகைய செயல்களில் ஈடுபடுவார்கள். உண்மையிலேயே அவர்களுடைய வாழ்க்கை நிலை மிக மிக கடைநிலையாத கூட இருக்கும் இல்லையா? வீட்டுல ஒண்ணுமே இருக்காது, எடுத்துட்டு போயிட்டு குடிச்சிட்டு வந்து ரோட்ல விழுந்திருப்பாங்க இல்லையா? அந்த குடும்பம் நடு ரோட்ல நின்று இருக்கும். ஆனாலும் அவனுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. ஏன்னா அவன் கஷ்டப்பட்டு இருக்கான்ற உணர்வே அவனுக்கு கிடையாது. அவனுக்கு வேண்டியது சுகம். அது இந்த போதையினால் வருகின்றது என்று உணர்ந்திருக்கின்றான். அவ்வளவுதான் இல்லையா? அதே மாதிரி தகாத உறவு கூட அதே மாதிரிதான். அனைத்தையுமே வந்து இழந்து ரோடுக்கு வந்திருந்தாலும் அந்த உறவை அவனால முறித்து கொள்ள முடியாது. மேலும் கேம்பிளிங் இல்லையா, சூதாட்டம். சோ அதாவது எதை செய்யக்கூடாது என்று மகாபாரதத்துல வந்து ஒரு வாழ்க்கையே வந்து ஒருவருடைய, அதாவது அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கையே பற்றி நாம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? எவ்வாறு வந்து செயல்படக்கூடாது என்பதையும் வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு வாழ்க்கை பாடங்கள் என்பது அமைந்திருக்கிறது இல்லையா? இப்ப எல்லாம் கேமிங் விளையாடுறோம், பெட்டு கட்டி விளையாடுறோம் இல்லையா? வீட்டுல வந்து பிள்ளைகள் வந்து காசே இல்லைன்னாலும் தாய் தந்தையரிடம் இருந்து அபகரித்து என்ன பண்றாங்க, தே பிளே தி கேம்பிளிங் இல்லையா? கூட்டாக வந்து உட்கார்ந்து என்ன பண்றாங்க, காசை கட்டி பந்தயம் கட்டி நம்ம அதுவும் இப்பெல்லாம் லட்சக்கணக்கில் கூட விளையாடுறத மாதிரி எல்லாமே சொல்றாங்க. இந்த கேம்ஸ் எல்லாம் வந்து ஒருவருடைய வீட்டை வந்து அதுவும் ஒரு வகையான கேம்பிளிங் தான். எங்கே பணப்புழக்கம் வருகின்றதோ அது வந்து கேம்பிளிங் தான் இல்லையா? சோ ரெகுலேஷன்ஸை இப்பெல்லாம் நாம ஃபாலோ பண்றது கிடையாது. முதல்ல அது ஒரு என்டர்டெயின்மெண்டா டைம் பாஸா நம்ம ஆரம்பிப்போம். ஆனா அதுக்கப்புறம் அதுவே வாழ்க்கையாக அமைந்து விடுகிறது. அதனால இன்ப துன்பங்கள் எல்லாமே மனக்கட்டு கதைகளும் போலியானவை இல்லையா? சோ உண்மையில் எல்லாமே இந்த இடத்துல வந்து இன்பம் என்று பெரிதாக சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. அதனால இன்பமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அது நமக்கு இன்பமாக ஆகாது. யாருக்கு? உண்மையை உணர்ந்தவர்களுக்கு. அவ்வாறே அவர்கள் எண்ணுவார்கள். இது வாழ்க்கையில நடக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி, அது நடக்கட்டும் என்று நினைப்பார்களே ஒழிய இப்ப இது ரொம்பவுமே சந்தோஷமான நிலை அப்படிங்கறத வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருக்க மாட்டாங்க. மனமானது பகவான் ஆசைக்கு ஏற்றபடி செயல்படுமாறு பக்குவம் அடையும் பொழுது ஒருவர் உன்னத நிலையை அடைகின்றார். எப்ப நாம இறைவனுடைய புலன்கள் திருப்தி செய்யறதுக்கான செயல்களில் நாம் ஈடுபடுகின்றோமோ அதுதான் ஒருவருக்கு உண்மையான நிலையை வந்து எடுத்துரைக்கின்றது. உலக இயற்கையின் மீது ஆதிக்க செலுத்த விரும்பும் ஆசையே அறியாமைக்கு காரணம். எது ஆவித்யை எதனால காரணம்? நாம் இந்த இடத்துல ஆளணும், பவர், பொசிஷன் இல்லையா? இந்த நிலையில எல்லாமே நம்மதுன்னு நினைக்கிறோம் பாருங்க. அப்பதான் அது அஞ்ஞானத்துல வந்து முடிக்கின்றது. இந்த ஆசை முழுவதுமாக மறைந்து ஆசைகள் பகவானோடு சரியாக பொருந்தும் பொழுது ஒருவர் முழுமையான நிலையை அடைந்துள்ளார். சோ இதெல்லாம் விடுத்து உலகாயுதத்துல விடுத்து ஆன்மீகத்தில் போகும் பொழுது அவர்கள் உண்மையான நிலையை அவர்கள் உணர முடியும். அத்தகைய நிலையில் அவர்கள் ஸ்திரமாக நிலை பெறுகிறார்கள். உபலப்த பிராத்ம காஷ்ட அப்படின்னா, உபலப்த என்றால் உணர்தல் என்று பொருள். உணர்தல் தனித்தன்மையை அவசியமாக குறிக்கின்றது. இண்டிவிஜுவாலிட்டி இல்லையா? ஆத்மா தனி, அதாவது அவனும் வந்து தனியாக இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் பர்சன் தான். ஒவ்வொரு ஆத்மாவும் தனிப்பட்ட ஒன்றுதான். ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவுக்கு சம்பந்தம் கிடையாது இல்லையா? ஆனா இந்த ஆத்மா அந்த பரம்பொருளோட சம்பந்தம் பெற்றது. பரம்பொருளோடு இணைந்திருக்கும் பொழுதுதான் அது இயங்கிக் கொண்டிருக்கும். பரம்பொருள் இல்லை என்றால் அந்த இயக்கம் என்பது இருக்காது. அவருடைய கடைக்கண் பார்வை இல்லை என்றால் அது இயங்கவே இயங்காது. விடுதலை அடைந்த நிலையில் உண்மையான உணரும் தன்மை வந்து அதாவது ஒருவர் லிபரேஷன், அதாவது மோட்சமான நிலையை முமுக்ஷுன்னு சொல்லுவாங்க அதுக்கு சமஸ்கிருதத்துல. சோ விடுதலை பெறாத பொழுது இனிமேதான் வந்து, அதாவது இந்த உடலிலிருந்து வெளியில போகாம ஆனா ஆத்ம ரூபத்துல விடுதலை அடைந்த தன்மை, அதாவது வைகுண்டம் போகிற வரைக்குமே. ஆனா இந்த யுக உலகத்தில் பொழுதே விடுதலை அடைந்த தன்மையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் முமுக்ஷுக்கள் என்று சொல்லப்படுகிறது. சோ விடுதலை அடைந்த நிலையில் உண்மையான உணரும் தன்மை வந்து உண்டாகிறது.
நமக்கு உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளக்கூடிய அத்தகைய பக்குவம் என்பது நமக்கு வந்து விளங்க ஆரம்பித்தால் கண்டிப்பாக நாம விடுதலைக்கான மார்க்கத்துல இருக்கின்றோம் என்று பொருள். அப்படியே வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த நிகழ்ச்சி இப்படிதான் அப்படிங்கறது உணரக்கூடிய தன்மையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிவிருத்தையா என்றால் உயிரினம் தன் தனித்தன்மை தக்க வைத்துக் கொள்கின்றது என்று பொருள். அதாவது இண்டிவிஜுவாலிட்டி, சோல், ஆத்மாவோட நிலையை வந்து அது நிலை பெற்றுக் கொள்கின்றது. ஆத்மா தன்னை உணர்தல் தான் ஆத்மாவுடைய நிலை இல்லையா? தான் யார் என்பதை, ஹூ ஆம் ஐ அப்படிங்கிற கொஸ்டின் கண்டிப்பா நமக்கு வரணும். எது வரைக்கும் அந்த கேள்வி நமக்கு வரலையோ அது வரைக்கும் நாம அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கின்றோம் என்று பொருள். மேலும் ஒருமை என்றால் ஒருவன் இண்டிவிஜுவல் இல்லையா? ஒருவை என்றால் அவர் பகவானின் மகிழ்ச்சியை உணர்கின்றார் என்று பொருள். அதாவது நாம் ஆற்றக்கூடிய திருத்தொண்டினால் இறைவனுக்கு வந்து திருப்தி ஏற்படுத்தும் பொழுது அந்த திருப்தியை நமக்கு வந்து பேரானந்தத்தை வழங்குகின்றது. அததான் ஒருமை என்று சொல்லப்பட்டிருக்கு. பகவானிடம் மகிழ்ச்சியை தவிர வேற எதுவுமே கிடையாது. அவர் ஒன்லி ரிஜாய்சிங் தான், வேற எதுவுமே அவர்கிட்ட கிடையாது. மேலும் ஆனந்த மயோப்யாஷாத், பகவானின் இயற்கையாகவே தெய்வீகமான மகிழ்ச்சியை நிறைந்தவர். அவர் உண்மையிலே he has his own pleasure potency இல்லையா? அதாவது நம்ம ஹலாதினி பொட்டன்சி ஆல்ரெடி அந்தரங்க சக்தி அவருக்கு உண்டு, அதுலயே ஹலாதினி பொட்டன்சி அவர்கிட்ட உண்டு இல்லையா? சோ விடுதலை அடைந்த நிலையில் பகவானுடன் ஒருமை என்றால் மகிழ்ச்சியை தவிர ஒருவருக்கு வேறு உணர்தல் இல்லை என்று பொருள். அப்போ விடுதலை என்ற தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா இதையைத்தான் வந்து உணர்வார். அந்த பிளஷர் பொட்டன்சியை தான் அவங்க உணர்வாங்க. பேரானந்தத்தை வந்து அவர்கள் வந்து உணர்வார்கள். மேல் ஆனால் தனிப்பட்டவர் இன்னும் இருக்கிறார் இல்லையேல் உன்னதமான இன்பத்தில் தனிப்பட்ட உணர்தலை குறிக்கும் உபலப்த என்னும் இந்த செயல் வந்து இந்த சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். உபலப்த என்றால் உணர்தல் இல்லையா? ஒவ்வொருத்தருமே தன்னுணர்வு பாதையில நிலை பெறும் பொழுது உண்மையான நிலையை உணர்தல் அந்தந்த ஜீவன்கள் மட்டுமே வந்து சொந்தமானதுதான் இல்லையா? சோ எல்லா ஜீவன்களும் ஒன்றே போல நின்று ஒரு சிங்கிள் ஆக்டிவிட்டி கிடையாது. ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய பக்தியினுடைய லெவல் எல்லாமே அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவருடைய செயல்பாடுகள், பக்குவம், இதன் அடிப்படையில தான் அவங்க வந்து அத்தகைய நிலையை வந்து உணர முடியும். அவ்வாறு அவர்கள் உணரும் பொழுது இந்த இக உலகத்தில் வாழும் பொழுதே விடுதலை அடைந்த நிலையில் இருப்பார்கள், முமுட்சுக்களாக அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். எஸ், ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்கோ. தேகம் சாதம் சாச்சரம் ததீத முத்திதம் வா சித்தோ விபக்ஷயதி யதோத்யகமத் ஸ்வரூபம் தெய்வாதுபேதமத தெய்வவசாதபேதம் வாசோ யதா பரிக்ருதம் மதிராமதாந்தத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேகம் சதம் சரம் ஸ்திதமுத்திதம் வா சித்தோ விபச்யை யதோத்யகமஸ்வரூபம் தெய்வாது பேதமதன் தெய்வ வசாத பேதம் வாசோ யதா பரிக்ருதம் மதிராமதாந்தக. தேகம் ஜடவுடல், ச மற்றும் தம் அந்த, ந இல்லை, சரம இறுதி, ஸ்திதம் அமர்தல், உத்திதம் உயர்ந்து, வா அல்லது சித்த உணர்ந்த ஆத்மா, விபசயதி உணர முடியும், எத ஏனென்றால் அத்யகமத் அவர் அடைந்துள்ளார், ஸ்வரூபம் அவர் உண்மையான தனித்தன்மை, தெய்வாத் விதியின்படி, உபேதம் சேர்ந்து, அத மேலும், தெய்வ வசாத் விதியின்படி, அபேதம் விட்டு பிரிந்து, வாச உடை, யதா போல, பரிகிருதம் அணிந்து, மதிரா மத அந்த மயக்கத்தால் குருடானவர். மொழிபெயர்ப்பு பொருளறி எழுதியவர் ஸ்ரீ பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அவர் உண்மையான தனித்தன்மையை அடைந்துள்ளதால் முழுவதும் உணர்ந்த ஆத்மா, மது மயக்கமுடைய ஒருவர் தன் உடலில் ஆடை உள்ளதா இல்லையா என்று புரிந்து கொள்ள முடியாதது போல பூத உடல் எவ்வாறு அசைகிறது எவ்வாறு அல்லது செயல்படுகிறது என்பதை எண்ணி பார்க்க முடியாது. பொருளுரை. வாழ்வில் இத்தகைய நிலையை ரூபகோஸ்வாமியால் அவருடைய பக்தி ரசாமிருத சிந்துவில் விளக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவானின் விருப்பத்துடன் முழுவதும் பொருந்திய மனமும் பகவானின் தொண்டில் 100% ஈடுபாடும் உள்ளவர் உலகில் தேவைகளை மறந்து விடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி வாசிங்க நெக்ஸ்ட் ஸ்லோகம். தேஹோ விதைவ வசக கலு கர்ம யாவத்
ஸ்வாரம்பகம் பிரசீத மீக்ஷத ஏவ சாகஹ தம்ச பிரஜஞ்சம் ஆதிரூட சமாதியோகஹ ஸ்வாப்னம் புனர்நா பஜதே பிரதியுக்த வஸ்துஹு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேகோ ஜைவ வசக கலு கர்மயவாத் ஸ்வாரம்பகம் பிரதிசமி ஷத ஏவ சாகக தம்சா பிரபஞ்சம் அதிரூட சமாதியோக ஸ்வப்பனம் புனனா பஜதே பிரதிபுத்த வஸ்து. தேகா உடல், அபி மேலும், தெய்வ, வசு கா பரமபுருஷ பகவானின் கட்டுப்பாட்டின் கீழ், கலு உண்மையில், கர்ம செயல்கள், யாவத் அதே அளவு, ஸ்வ ஆரம்பகம் அவரால் தொடங்கப்பட்டது, பிரதி ஷம்ஷதே தொடர்ந்து வேலை செய்ய, ஏவ நிச்சயமாக, ச அசு புலன்களுடன், தம் உடல், ச பிரபஞ்சம் அதன் விரிவுகளுடன், அதிரூட சமாதி யோக யோக பயிற்சியால் சமாதியில் அமர்ந்து கொண்டு, சொப்பனம் கனவில் பிறந்து, புன மீண்டும், நா இல்லை, பஜதே அவருடையதாக அவர் ஏற்றுக்கொள்கிறார், பிரதிபுத்த விழித்து, வஸ்து அவர் உடல் நிலைக்கு மொழிபெயர்ப்பு. அந்த விடுதலை பெற்ற யோகியின் உடல் புலன்களுடன் பரமபுருஷ பகவானால் பொறுப்பேற்று கொள்ளப்படுகிறது. அதற்கென விதிக்கப்பட்ட செயல்கள் முடியும் வரை அந்த உடல் தனது வேலையை செய்கிறது. விடுதலை பெற்ற பக்தர் அவருடைய உடல் அமைப்பு நிலையில் விழித்து கொண்டு இவ்வாறு யோகத்தின் மிக உயர்ந்த முழுமையடைந்த நிலையாக சமாதியில் அமைந்து பூத உடலின் பல பலன்களையும் தன்னுடையதாக ஏற்க மாட்டார். இவ்வாறு அவர் உடலில் செயல்களை கனவில் நடக்கும் செயல்களைப் போல கருதுகிறார். பொருளுரை. பின்வரும் கேள்விகள் கேட்கப்படலாம். விடுதலை பெற்ற ஆத்மாவுக்கு உடலுடன் தொடர்பு உள்ள வரை உடலின் செயல்கள் அவரை ஏன் பாதிப்பதில்லை? உலக அயலின் செயல் மற்றும் எதிர் செயலால் அவர் உண்மையின் மாசு அடைவதில்லையா? இந்த கேள்விகளுக்கு விடையாக விடுதலை பெற்ற ஆத்மாவானது பூத உடலின் பொறுப்பை பரமபுருஷ பகவான் எடுத்துக்கொள்கிறார் என்று இந்த பதம் விளக்குகிறது. அது உயிரினத்தில் ஆற்றலுக்கு ஏற்றபடி செயல்படுவதில்லை. அது சென்று போன செயல்களுக்கு எதிர் செயலாக பணிபுரிகிறது. பின் விசையை தொடர்பு அறம் செய்த பிறகும் அது ஒரு மின்விசிறி சிறு நேரத்திற்கு அசையும். அந்த அசைவு மின்சாரத்தால் ஏற்படுவதல்ல, ஆனால் இறுதி அசைவில் தொடர்ச்சி ஆகும். அதுபோல விடுதலை பெற்ற ஆத்மா ஒரு சாதாரண மனிதனைப் போல செயல்படுவதாக தோன்றினாலும் அவரது செயல் கடந்த கால செயல்களின் தொடர்ச்சியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். கனவில் ஒருவர் தன்னை பல உடல்களின் விரிவாக காணலாம். ஆனால் விழித்திருக்கும் பொழுது அவர் எந்த உடல்கள் எல்லாம் பொழியானவை என்று புரிந்து கொள்ள முடியும். அதுபோல விடுதலை பெற்ற ஆத்மா குழந்தைகள், மனைவி, வீடு முதலிய உடலின் விளைபொருட்களை கொண்டிருந்தாலும் அவர் தன்னை அந்த உலகியல் விரிவுகளுடன் அடையாளம் காண்பதில்லை. அவை எல்லா கனவின் விளைபொருட்கள் என்பதை அவர் அறிவார். தூள உடலானது முழு திடமான பொருள்களால் உருவாக்கப்பட்டது. நுட்பமான உடல், சூஷ்ம சரீரம், மனம், அறிவு கூர்மை, ஆளுமை மற்றும் மாசடைந்த உணர்வு நிலை இவற்றால் உருவாக்கப்பட்டது. ஒருவர் கனவின் நுட்பமான உடலை போலி என ஒப்புக்கொண்டு தன்னை அந்த உடலுடன் இவர் காணாமல் இருந்தார். பின்னர் நிச்சயமாக விழித்திருக்கும் ஒருவர் தூள உடலுடன் தன்னை இனம் காண வேண்டிய அவசியம் இல்லை. விழித்திருக்கும் ஒருவருக்கு கனவு நிலையில் உடலின் செயல்களுடன் தொடர்பு இல்லாதிருந்தால் போல விழித்திருக்கும் விடுதலை பெற்ற ஆத்மாவுக்கும் தற்போதைய உடலின் செயல்களுடன் தொடர்பு இல்லை. அதாவது அவர் அவருடைய உடலமைப்பு நினைவுகளுடன் அறிமுகமாகி இருப்பதால் அவர் ஒருபோதும் வாழ்வின் உடல் சம்பந்தமான கருத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேஹம் சதம் நாசரம் சிதாத்முத்திதம் வா சித்தோ விபச்சயதி யதோத்யகமத் ஸ்வரூபம் ததாபாது பேதமத தெய்வம் வசாத பேதம் வாஷயோ யதா பிரகிருதிம் அதிராமதாந்தஹ. தேகம் ஜட உடல், ஷா மற்றும் தம் அந்த, நா இல்லை, சரம இறுதி, சிதம் அமர்தல், உத்திதம் உயர்ந்து, வா அல்லது சித்த உணர்ந்த ஆன்மா, விபயசதி உணர முடியும், எத ஏனென்றால் அத்தியகமத் அவர் அடைந்துள்ளார்,
ஸ்வரூபம் அவர் உண்மையான தனித்தன்மை. தெய்வாத் விதியின்படி உபேதம் சேர்ந்து அதக மேலும் தெய்வ வசாத் விதியின்படி அபேதம் விட்டு பிரிந்து வாசக உடை யதா போல பரிக்கிருதம் அணிந்து மதிரா மத அந்த மயக்கத்தால் குருடானவர். சோ இந்த ஒரு இந்த முழுமை இது தத்துவமான ஒரு இதுதான் நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். இதுவரைக்கும் யோகிகள் பகவானுடைய திருவுடல்ல ஒவ்வொரு அங்கமாக எண்ணிக்கொண்டு மனதையுமே பக்குவப்படுத்தி தியான பயிற்சியில செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம போன ஸ்லோகம் வரைக்கும் வந்தோம் இல்லையா? அப்ப மனசு சுத்த சத்துவ நிலையை அடைய வேண்டும். அப்பொழுதுதான் அது விடுதலையான ஒரு நிலையை உணரக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தில் இந்த ஸ்தூல உடலோட வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆனா அந்த ஆத்மா விடுதலை அடைந்த நிலையை உணர முடியும். அதுதான் நாம போன ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம் இல்லையா? இப்ப இன்னும் மொழிபெயர்ப்புல வேற என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நாம் இந்த இடத்துல பார்க்கணும். அவர் உண்மையான தனித்தன்மையை அடைந்துள்ளதால் முழுதும் உணர்ந்த ஆத்மா, தனித்தன்மை என்று எதனால் சொல்றோம்னா அந்த ஆத்மா சுத்த சத்துவ நிலையை அடைந்திருக்கும் பொழுது அப்போ ஆன்மா தூய்மை அடைந்த நிலையில் இருக்கின்றது. அதுதான் அப்ப தன்னை உணரக்கூடிய அந்த பக்குவம் அந்த ஆன்மாவுக்கு புரிய ஆரம்பிக்கும். தான் யார் என்பதும் அதனால தெரிந்து கொள்ள முயலும். நமக்கு இன்னும் அந்த அனுபவம் எல்லாம் வராதனால அதை இன்னும் எக்ஸ்பிரசிவா நம்மளால பேச தெரியல. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கோ, ஏன்னா பிரபுபாதர் அவர் உணர்ந்திருக்கிறத தான் இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா விளக்கி இருக்கிறார். அதை நாம் அவ்வாறே எடுத்துரைத்திருக்கிறத அப்படியே புரிஞ்சு கொள்ள நாம முயற்சி செய்யலாம். முழுவதும் உணர்ந்த ஆத்மா அப்படின்னா தன்னை செல்ஃப் ரியலைஸ்டுன்னு அர்த்தம் இல்லையா? தான் யார் என்பது இந்த உடலும் இந்த ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம் நாம இந்த ஆத்மா எதனால வந்திருக்கோம் இது எல்லாத்தையுமே அவனால புரிந்து கொள்ள முடியும். மது மயக்கமுடைய ஒருவர் தன் உடலில் ஆடை உள்ளதா இல்லையா என்று புரிந்து கொள்ள முடியாதது போல பூவுடல் எவ்வாறு அசைகிறது அல்லது செயல்படுகிறது என்பதை எண்ணி பார்க்க முடியாது. இப்போ குடிச்சிருக்கக்கூடியவன் அவன் உடம்பு மேல துணி இருக்கா இல்லையான்றதெல்லாம் அவனுக்கு கண்டிப்பா தெரியவே தெரியாது. அவ்வளவு போதையில இருக்கிறவன் இல்லையா? அப்படிப்பட்ட இது இந்த போதை எதற்கு சொல்லப்பட்டிருக்குன்னா அஜ்ஞானத்திற்கு சொல்லப்பட்டிருக்கு. சோ நாம அஜ்ஞானத்துல எது வரைக்கும் உழன்று இருக்கோமோ அது வரைக்குமே இந்த ஆத்மா உடல் இத பத்தியான இந்த விளக்கங்கள் எதுவுமே நமக்கு புரியாது, தெரியவும் தெரியாது இல்லையா? அது எவ்வாறு இயங்குகின்றது, இந்த ஆத்மா எவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை எல்லாமே அந்த மனிதனால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதுவே யோகத்தின் நிலை பெற்றவனுக்கு இதை உள்ளது உள்ளபடி புரிய ஆரம்பிக்கும். அததான் இந்த வியாக்கியானத்துல சொல்ல வருகிறார். சோ மேலும் பக்தர்களுக்கு இன்னும் அழகாகவே தெரிய வரும். சோ யோகிக்கு கடினமான பாதை இல்லையா? ஆனா பக்தர்களுக்கு சுலபமான பாதை. ஆனா இத பக்தர்கள் பயிற்சி செய்யணும். எத்தனை தடக்கல் வந்தாலுமே அதை பயிற்சி செஞ்சாங்கன்னாக்கா யோகி என்ன உணர்றாரோ அதை பக்தியிலேயே அவங்க உணர்ந்துடுவாங்க. அததான் பக்தி ரசாமிரத சிந்துல நம்ம ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் ரொம்ப அழகாக பக்திக்கு எடுத்துரைத்திருக்க அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலிய நஷ கிருஷ்ணானுஷீலனம் பக்தி உத்தமம்னு சொல்லிட்டார். தூய பக்தி தொண்டு புரியற அளவுக்கு நம்மளுடைய நிலையை நம்ம உயர்த்தி கொள்ளணும் இல்லையா? இல்லைன்னா ஞான கர்மாதி அனாவிருத்தம் இந்த கர்ம ஞான பாதைகளை ஏற்றுக்கொண்டு அதனால் வரக்கூடிய பலன்களுக்கு எல்லாமே நாம விளைந்து கொண்டிருந்தால் கண்டிப்பா நாம அந்த பாதையை செல்ல முடியாது. அதை விடணும். கர்மத்தினாலும் ஞானத்தினாலும் வரக்கூடிய பலன்களை எதிர்பார்க்காமல் வெறுமனே கடமையாக செயலாற்றி பக்தி தொண்டை நாம் யார் ஒருத்தர் செய்யறாங்க அதுதான் பக்தி உத்தமம். கிருஷ்ணானுசீலனம் இது எல்லாமே கிருஷ்ணரை ஈர்க்கக்கூடியதோ அதாவது பகவானை ஈர்க்கக்கூடியதோ அதை நாம கண்டிப்பாக செய்யும் பொழுது இருக்கக்கூடிய பக்தியிலே உத்தமமான பக்தி அதுதான் அப்படிங்கிறதே ரொம்ப அற்புதமாக ரூப கோஸ்வாமி அவர்கள் விளக்கி இருக்கிறார் இல்லையா? சோ அது மாதிரி இந்த இடத்துல பூத உடல் எவ்வாறு அசைகிறது, நாமளே எவ்வாறு அசைஞ்சு கொண்டிருக்கோம் மற்றும் செயல்படுகிறது என்பதை எண்ணி பார்க்க முடியாது. யாருக்கு? போதையில் இருப்பவர்கள். அப்படின்னா அஜ்ஞானத்தில் இருப்பவர்கள் இதை பிரித்து பார்க்க முடியாது அப்படிங்கிறது பொருள். ஞானதளத்திலும் இந்த உண்மையான ஞானம் எது, நாம யாரு, நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, இதையெல்லாம் தெரிந்து கொள்பவர்களால இதை உணர முடியும். அப்படிப்பட்ட பக்குவ நிலையில் இல்லாதவர்களுக்கு இதை கண்டிப்பாக விளக்கவே முடியாது. வாழ்வின் இத்தகைய நிலைமையை ரூப கோஸ்வாமி அவர்கள் அவருடைய பக்தி ரசாமர சிந்துல ரொம்ப அழகாக விளக்கி இருக்கிறார். பரமபுருஷ பகவானின் விருப்பத்துடன் முழுதும் பொருந்திய மனம், அதாவது அனுகூலிய சங்கல்பம்
பிரதிகூலியஷ வர்ஜிதம் இல்லையா? எதெல்லாம் பக்தி சேவைக்கு வந்து அனுகூலமா இருக்கோ அதை மட்டுமே நாம ஏற்றுக்கொள்ளணும். எதெல்லாம் அனுகூலமற்றதோ அதையெல்லாம் நாம கண்டிப்பா தவிர்க்கணும். இப்படி பகவானுடைய அதாவது அவருடைய ஏற்கக்கூடிய தன்மைக்கு ஏற்றவாறு நம்முடைய செயல்கள் எல்லாம் வந்து அமைந்து விட்டாலே அதுவே உத்தமமான பக்தி செய்யக்கூடிய நிலையாகும். சோ பகவானின் தொண்டில் 100% ஈடுபாடு உள்ளவர் உலகியல் தேவைகளை மறந்து விடுகின்றனர். இது 100% வந்து நிகழக்கூடிய ஒன்றுதான். நாமளே ஒரு பார்ஷியலா பக்தியில இருக்கக்கூடியவங்க தான் இல்லையா? ஓரளவுக்கு தான் பக்தி செயல்ல ஈடுபட்டிருக்கோம், முழுமையா கிடையாது. இருந்தாலும் ஒரு திருத்தொண்டுல நம்ம ஈடுபடும் பொழுது நம்ம சுத்தி என்ன நடக்கிறது என்பதை பற்றி நாம கண்டிப்பா கவலையே பட மாட்டோம் இல்லையா? இப்போ வந்து புஷ்பத்தை தொடுத்துட்டே இருக்கோம்னா அந்த புஷ்ப மாலை வந்து அழகா வரணும், அது அப்படியே கோர்வையா வரணும்ன்ற அந்த போக்கஸ் தான் நம்ம மனசுல ஓடிட்டு இருக்குமே ஒழிய சோ நம்மளை சுத்தி எல்லாமே என்ன நிகழ்கிறது, நம்முடைய மகள் என்ன செய்யறான், மகன் என்ன செய்யறான், இத பத்திலாம் நம்ம கண்டிப்பா நினைக்க மாட்டோம் இல்லையா? உலகாயுதத்தின் தரப்பில் நம்முடைய மனசு கண்டிப்பாக செல்லாது. எப்போ செல்லாது? நாம இறைவனுடைய கைங்கரியத்துல நாம ஈடுபடுத்தி கொள்ளும் போது. எப்ப நாம முழு ஈடுபாடு செய்யலையோ அப்ப வந்து கண்டிப்பா எல்லா இடத்துலயுமே இந்த மனசு அலையும். சோ நம்மளே நம்ம எவாலுவேஷன் பண்ணிக்கணும் எப்பவுமே. ஓகே. தேஹாபிதைவ வசக கலு கர்ம யாவத் ஸ்வாரம்பகம் பிரதீக்ஷமீக்ஷத ஏவ சாகஹ தம்சா பிரஜஞ்சம் ஆதிரூட சமாதி யோகஹ ஸ்வாப்னம் புனர்னா பஜதே பிரதிபுத்த வஸ்துது. அப்படின்னா தேக அப்படின்னா உடன், அதாவது இந்த உடல் ஆக்சுவலி. அபி மேலும், தெய்வ வசுக பரமபுருஷ பகவானின் கட்டுப்பாட்டின் கீழ், கலு உண்மையில், கர்ம செயல்கள், யாவத் அதே அளவு, ஸ்வ ஆரம்பகம் அவரால் தொடங்கப்பட்டு, பிரதி ஷமீக்ஷதே தொடர்ந்து வேலை செய்ய, ஏவ நிச்சயமாக, சா அசுகு புலன்களுடன், தம் உடல், சா பிரபஞ்சம் இந்த விரிவுகளுடன் அதன் விரிவங்களுடன், அதிரூடக சமாதி யோக பயிற்சி ஆல் சமாதியில் அமர்ந்து கொண்டு, ஸ்வாப்னம் கனவில் பிறந்து, புனக மீண்டும், நா இல்லை, வஜதே அவருடையதாக அவர் ஏற்றுக்கொள்கிறார், பிரதிபுத்த விழித்து, வஸ்து அவர் உடல் நிலைக்கு இல்லையா? ஆய்ந்தரிய முனிவரை பற்றி நாம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில, ஞாபகம் இருக்கா? ஆய்ந்தரிய முனிவர் என்ன செய்வார்? அவர் வந்து அவருக்கு எல்லாருக்குமே விழித்திருக்க காலம் வந்து அதாவது அதாவது அவர் வந்து உறங்கக்கூடிய தன்மை என்று சொல்லியிருப்பாங்க இல்லையா? எல்லாருமே அதாவது ஒரு பௌதிகவாதி என்ன பண்ணுவான், பகல்ல வந்து அவன் வந்து உலகாயுத செயல்களில் ஈடுபட்டிருந்தால் ஆன்மீகத்தில் வந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று பொருள் இல்லையா? அதே வந்து அதே மாதிரி வந்து நம்ம மீண்டும் வந்து நம்ம இரவுல வந்து பாத்தீங்கன்னா அதே பௌதிகவாதி பிசிக்கலி தான் உறங்கின்னு இருப்பான். ஆனா மனதளவுல அன்றைக்கு நடந்த நிகழ்வுகளால் அவன் வந்து கனவு மையத்துல வந்து அவன் வந்து விழித்து கொண்டே இருப்பான். இது வந்து பௌதிகவாதியினுடைய நிலை என்பதை நாம படிச்சிருக்கோம். ஆனா ஆய்ந்தறியக்கூடிய முனிவர் வந்து அவர் எப்படி இருப்பார்? அவர் ஆன்மீக கண்ணோட்டத்தை வந்து விழித்திருப்பார், அந்த நிலையில இயங்கி கொண்டிருப்பார் எப்பவுமே. சோ பௌதிகத்துக்கு வந்து அவர் நித்திரையாகத்தான் இருக்கும். பௌதிகத்தினுடைய கண்ணோட்டமே அவர் வந்து மறைத்திருப்பார், பௌதிக கண்ணோட்டமே இருக்காது அவருக்கு. அப்ப எந்த ஒரு செயலிலுமே ஆன்மீக நோக்கத்தோடு தான் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அமைந்திருக்கும். அதை நாம இந்த இடத்துல நினைவு கூற வேண்டும். சோ இந்த இடத்துல அதாவது அந்த விடுதலை பெற்ற யோகியினுடன் அப்படிப்பட்டவர் ஆய்ந்தறியக்கூடிய முனிவர், இதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ கனவு மயம் என்பது அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. இரவில் படுத்தால் வந்து பௌதீகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய கனவுகள் எல்லாமே எதுவுமே வராதவர், கனவு மயமே இருக்காது. ஸோ கனவு மயம் என்பது நாம் இன்னும் உலகாயுதவாதியாக நிறைய பேருக்கு கனவு வரும் இல்லையா? இந்த கனவை வந்து அதுல அதிர்ச்சி உற்றி எழுந்திருப்பாங்க இல்லையா? ஸோ சில கனவு வரும்பொழுது நமக்கு ஏதோ நிகழ்ந்து விட்டது என்று எழுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட தன்மை வந்து நிகழக்கூடிய ஒன்று. சோ அப்ப நம்ம எப்பவுமே அன்றைக்கான நிகழ்வுகள் எல்லாமே அசை போட்ட வண்ணமே இருக்கும். எதன் தரப்பில் நம்முடைய மனசு வந்து ஆழ்ந்து ஈர்த்து அதனுடைய லயித்து நாம செயல்படுகின்றோமோ அந்த ஒரு நிலைதான் நம்முடைய உண்மையான நிலை என்பதை நாம தெரிஞ்சு கொள்ளணும் இல்லையா? அதிகமாக உலகாயுத விஷயிலிருந்து ஆழ்ந்திருந்து நாம் செயல்பட்டால் நாம உலகாயுதவாதியாகத்தான் இருக்கின்றோம் என்பதை நாம ஏற்றுக்கொள்ளணும்.
அதே வந்து உலகாயுதத்துல வந்து அவ்வளவு பற்று இல்லாம தெய்வீகத்தில் நம்முடைய மனதை நிலைத்து எந்த ஒரு உலகாயுத செயலிலுமே தெய்வீகமாக அதை செயல்படுத்தக்கூடிய தன்மையை நாம வந்து கையாள்கின்றோமோ அப்போ நாம தெய்வீக நிலையில இருப்போம்ன்ற அர்த்தம். இதை நமக்கு நாம எவாலுவேஷன் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ நாம எந்த நிலையில இருக்கிறோன்றது வந்து நம்மளதான் நாம பார்த்துக்கணும். ஓகே, இன்னும் நாம எந்த அளவுக்கு பக்குவம் அடையணும்ன்றதையும் நாம கண்டிப்பா அதற்கான முயற்சியும் நாம செய்யணும். ஸோ இங்க அந்த ஆய்ந்தறிய முனிவனுடைய நிலையத்தான் இந்த இடத்துல பாக்குறோம். அந்த விடுதலை பெற்ற யோகியினுடைய உடல் புலன்களுடன் பகவானால் அதாவது பரமபுருஷ பகவானால் பொறுப்பேற்று கொள்ளப்படுகிறது. அப்படின்னா ஒருவர் அந்த பக்தியில வந்து நிலை பெறும் பொழுது இந்த புலன்கள் எல்லாம் பக்குவம் அடையும் பொழுது நம்முடைய செயல்கள் எல்லாம் பக்குவமாக வரும் பொழுது இந்த புலன்கள் எல்லாமே இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொடுத்து விடுகிறார்கள். அவர்கள் தான் இயங்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது இல்ல. ஒரு பகவான் எவ்வாறு இயங்க வைக்கிறாரோ அவ்வாறே நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனசை வந்து அவங்க பக்குவமாக எடுத்து வருகிறார்கள். ஆனா உலகாயுதவாதிகள் அப்படி கிடையாது. இந்த உலகத்தையே ஆளணும், பவர் பொசிஷன் இல்லையா, அதன் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு, பலன்கள் மேல் இருக்கக்கூடிய பற்று இல்லையா, அது வந்து அட்டாச்மெண்ட் இல்லையா, எதிர்பார்ப்புகள், இப்படி எல்லாமே வந்து ஈடுபடுவார்கள். அவர்கள் வந்து விடுதலை அடையவில்லை என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அதற்கென விதிக்கப்பட்ட செயல்கள் முடியும் வரை அந்த உடல் தனது வேலை செய்கிறது இல்லையா. நாம் இந்த பிரபஞ்சத்துல வந்து பிறந்திருப்போம், ஒரு தாயின் கருவிலிருந்து ஜனித்து இல்லையா, குழந்தையாகி அடுத்து வந்து வளர்ந்து படிச்சு இல்லையா, ஒரு யவ்வன வயசை அடைந்து திருமணம் புரிந்து நாம ஒரு குடும்பஸ்தராகி நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய கடமைகள், இப்படி எல்லா செயல்களிலுமே இந்த ஜீவன் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது இல்லையா, மரணிக்கிற வரைக்குமே. சோ அப்போ எல்லாமே உலகாயுத செயல்கள் தான் நாம இங்க செய்யறது இல்லையா. எக்ஸப்ட் இறைவனுக்கு நாம செய்யக்கூடிய திருத்தொண்டு தவிர்த்து அனைத்துமே உலகாயுத செயல்கள் தான். ஆனா அதுல அந்த உலகாயுத செயல்கள்ல எவ்வளவு நாம வந்து பகவானை மையமாக வைத்து செய்கின்றோமோ அவ்வளவும் நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். சோ இந்த இடத்துல வந்து விடுதலை பெற்ற பக்தர் இந்த உடல் அமைப்பு நிலையில் விழித்து கொண்டு, அப்படின்னா இந்த உடலை வந்து எவ்வாறு உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து யோசிக்கக்கூடிய தன்மை வேண்டும் இல்லையா. சோ எதுல வேண்டும்னாலும் நம்ம வந்து செயல்படலாம் நினைக்கிறது வந்து நன்மை கிடையாது. எந்த செயலில் நாம் ஈடுபட வேண்டும், எந்த செயலை நாம கண்டிப்பா செய்யக்கூடாது இல்லையா, நியமங்கள் எல்லாமே நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. எது செய்யத்தக்க செயல், எது செய்யத்தகாத செயல், பிரவருத்தி நிவர்த்தி இல்லையா. இப்படி இந்த அலசி ஆராயக்கூடிய மனசு இருக்குன்னாலே இந்த உடலும் பக்குவமாக இருக்கின்றது என்று பொருள். இந்த ஸ்தூல உடலும் கூட பக்குவமான நிலையை அடைந்திருக்கிறது. சூக்ஷ்மம் அதை விட இன்னும் பக்குவமா இருக்கும். இவ்வாறு யோகத்தின் மிக உயர்ந்த முழுமை அடைந்த நிலையாகிய சமாதியில் அவ்வாறு பக்குவம் அடைந்த நிலை இருக்கும்போது சமாதி, பிக்சிங் த மைண்ட் ஆன் த சுப்ரீம் இல்லையா. அந்த பூத உடலின் பலாபலன்களை தன்னுடையதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார் இல்லையா. இந்த உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மையும் தீமையும் அது தன்னுடையது என்று அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் வந்து இந்த பிரசங்கம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க இந்த உடல்ல உட்கார்ந்து இருந்து கொண்டு இந்த ஆன்மா வந்து செயல்படுகின்றது இல்லையா, ஒரு எந்திரமாக செயல்படுகின்றது என்று அந்த உண்மையை உணர்ந்த ஆத்மாவால புரிந்து கொள்ள முடியும். அதே வந்து நம்ம இந்த சப்தாகம் பண்றோம் அப்படின்னாக்கா காசுக்காக பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த உடல் வந்து தன்னுடையது இல்லையா. சோ அந்த நிலை வந்து நாம கண்டிப்பா வெளியே வரணும். இறைவனுடைய கைங்கரியம் பண்ணும் பொழுது இது நம்மது, நாம தான் செய்யறோம், இந்த சப்தாகத்தை நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்லாம் நம்ம எண்ணவே கூடாது. இறைவன் தாள் அது நம்ம இந்த பௌதீகத்துல நம்ம ஜீவனாக ஏற்றுக்கொண்டிருந்தாலுமே இது இறைவன் நமக்கு செயல்படுத்த வச்சுருக்கார் என்ற உணர்வு கண்டிப்பா நமக்கு வரணும். சப்தாகம் பண்ணும் பொழுது காசையே குறியாக வைத்து கொண்டு செய்யவே கூடாது. அது மிக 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 தவறான ஒன்று இல்லையா. அப்படிப்பட்டவர் தான், அதாவது பிரம்மபந்து அல்லது திஜபந்துன்னு கூட சொல்லலாம் இல்லையா. ஒரு பிராமணனா இருக்கிறவர் வந்து ஞானத்தை வந்து ஃப்ரீயா வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும் இல்லையா. அவ்வாறு கொடுக்க முடியவில்லை என்றால் நம்ம வந்து தான் செய்கின்றேன் என்ற எண்ணத்தையாவது நம்ம கைவிடணும். இரண்டுமற்ற நிலையில் இருந்தால் அது மிக மிக தவறான ஒரு நிலைக்கு நம்மள இட்டு சென்று விடும். சோ உடலின் பலாபலன்களை எல்லாம் தன்னுடையது என்று நாம் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அது தவறு. நான் செய்யறதால இது வந்தது, இது என்னுடையது, இது என்னுடைய பக்தியால தான் நிகழ்ந்தது அப்படின்னு நாம் நினைக்கிறோம் பாருங்க, அது மிக மிக தவறான ஒன்று. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை செய்யறதுக்கு தான் நமக்கு அதிகாரம் இல்லையா. பக்தி கொள்வது என்பது ஹையஸ்ட் கடமை
இல்லையா? முதன்மையான கடமை. அது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. கடமையை செய்யும் பொழுது அதுல வந்து நான் செய்தேன் என்று சொல்வதற்கு அங்க எதுவுமே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நாம விடணும். பொறுப்பு அதான், அது எல்லாமே நம்மது அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அது மிக மிக தவறு இல்லையா? அது ஆன்மீகமா இருக்கட்டும், பௌதிகமா இருக்கட்டும், பக்குவமான முறையில் செயல்படுவதற்கு நம்மள நாம தயார்படுத்திக்கிறோம். இவ்வாறு அவர் உடலின் செயல்களை கனவில் நடக்கும் செயல்களை போல கருதுகிறார். சோ அப்படிப்பட்ட மனிதர் வந்து, இப்ப இந்த ஆய்ந்தனி மனிதர் வந்து இந்த உலகாயுத செயல்களில் அவர் ஈடுபட்டிருந்தாலும் அது ஏதோ கனவுல நடக்கிற மாதிரி அவருக்கு ஒரு நினைவு. உண்மையிலே வந்து தான் செயல்படவில்லை, இது ஏதோ கனவுமயமா போயின்னு இருக்குன்னு நினைக்கிறார். அப்படின்னா அந்த செயலோட அவர் வந்து சம்பந்தப்படுத்தி கொள்வது, அதுதான் உண்மையான நிலை. அது ஏன் கனவுன்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்கன்னாக்கா, உண்மையில் அவர் ஈடுபட்டிருந்தாலும் அந்த செயல்களுக்கான பலன்களை அவர் விளைவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அது ஒரு நமக்கு கனவுல நடக்கிற மாதிரிதான் இருக்கும் இல்லையா? சோ எப்போ நாம அதனுடைய பலன்களை எதிர்பார்க்கிறோமோ அப்போ நாம வந்து அதனோட சம்பந்தப்படுகின்றோம். பலன் எதிர்பார்க்காமல் செய்யும் பொழுது அந்த செயல்களில் ஈடுபட வேண்டியது நம்முடைய கடமை. அதை வந்து பகவானுக்காக செய்து முடிக்கிறது நம்முடைய கடமை, அவ்வளவுதான். அந்த செயலுக்கும் நமக்கும் வந்து சம்பந்தம் கிடையாது. இரவுல கனவு வந்தா காலையில விழித்தெடும் போது அந்த கனவு வந்து உண்மையிலே வந்து நம்ம நிகழ்ந்த வண்ணமாக இருக்கின்றதா? கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை வந்து அந்த ஆய்ந்தறிய முனிவர் வந்து வச்சிருப்பார். சோ பின்வரும் கேள்விகள் எல்லாம் நம்ம கேட்கலாமா? அதாவது விடுதலை பெற்ற ஆன்மாவுக்கு உடலுடன் தொடர்பு உள்ளவரை உடலின் செயல்கள் அவரை ஏன் பாதிப்பதில்லை? ஏன்னா அந்த செயல்களுடைய பலன்களை அவர் கருதுவதே கிடையாது, அதனால பாதிப்பு கிடையாது. உலகின் செயல்கள் மற்றும் எதிர் செயலால் அவர் உண்மையில் மாசு அடைவதில்லையா? கண்டிப்பாக அதை அடைவது கிடையாது. பலன்களை விளையும் பொழுது மட்டும்தான் அதற்கு நாம பந்தப்படுகின்றோம் இல்லையா? அப்போ அதனுடைய பாவ புண்ணிய பலன்கள் எல்லாம் நம்மள வந்து சேரும். எப்போ நாம செயல்படும் பொழுது அது நமது செயல் இல்லை, இறைவன் நம்மளை செயல்படுத்த வைக்கிறார், அவருக்காக அதை ஆற்றுகின்றோம் என்ற மனப்பக்குவத்தை நாம் செயல்படுத்தும் பொழுது அந்த பலன்களுக்கு அந்த யோகியானவன் வந்து விழைவது கிடையாது. அவன் யோகி மாத்திரம் கிடையாது, பக்தனும் அவ்வாறேதான் ஆற்ற வேண்டும் இல்லையா? செய்யக்கூடிய ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்தும் இறைவன் கொடுத்த கடமை இல்லையா? நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை, ஸ்வதர்மம் என்று எடுத்துக்கொண்டு நாம செயல்படணும். பலன்களை நாம விழையவே கூடாது. அவ்வாறு நாம் விழையாமல் செய்தோம் என்றால் கண்டிப்பாக அந்த கர்ம பலன்களுக்கு நாம ஆட்கொள்ளப்படுவது கிடையாது. சோ கர்ம பலன் எதனால உருவாகின்றது? நாம் அந்த 6 விதமான மாசுகளோட இணைகின்றோம் இல்லையா? எதிர்பார்ப்புகள், காம, குரோத, லோப, மோக, மத, மச்சனம், இதெல்லாம் மாசுகள். இந்த மாசெல்லாம் நமக்கு படியும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கர்ம பந்தனத்திற்கு உண்டாகின்றோம். எப்ப நாம ஆற்றக்கூடிய கடமை செயல்களை எல்லாமே கடமையாக ஏற்று பலன்களை விழையாம செய்கிறோமோ அங்கே மாசும் கிடையாது, கர்ம பலனும் கிடையாது, கட்டுண்ட நிலையும் கிடையாது இல்லையா? இந்த கேள்விகளுக்கு விடையாக விடுதலை பெற்ற ஆத்மாவினானது பூத உடலின் பொறுப்பை பரமபுருஷ பகவான் எடுத்துக்கொள்கிறார் என்று இந்த பதம் விளக்குகிறது இல்லையா? இந்த தேகத்தினுடைய இதை வந்து ரட்சணை எல்லாமே பகவான் பார்த்துக்குவார் இல்லையா? உடல் உபாதைகள் இருக்கும், ஆனாலும் வந்து செயல்படணும் இல்லையா? சோ இப்படிப்பட்ட ஒரு மனசை வந்து உடல் உபாதைகளையும் மீறி செயல்படணும்னு நினைப்போம். ஆனா சில சமயத்துல உடல் உபாதைகளால உழல வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கும் நாம் ஆட்கொள்ளப்படுவோம். அப்போ பகவானுடைய கருணைக்காக நாம கண்டிப்பாக யாசிக்க வேண்டும். இந்த உபாதைகள்ல இருந்து வந்து இந்த உபாதைகள் எல்லாம் என்னுடையது கிடையாது பெருமானே, எம்பெருமானே, இதெல்லாம் உன்னுடையதே, உன்னை சார்ந்ததே. இந்த உபாதைகள் இருந்து நான் வந்து விடுதலை அடைய வேணுமோ இல்ல வந்து இதனே உழலுமோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து உயர்வான ஒன்று. இதுல எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. எனக்கு தெரிந்தது ஒன்று என்னன்னா, உங்களுக்கு எப்பொழுதுமே திருத்தொண்டு புரியணும்ன்ற அந்த பாக்கியத்தை மட்டும் கொடுங்கோ. இந்த உபாதைகள் எல்லாமே உங்களுடைய பக்கெட்ல தான் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த உபாதைகளை எல்லாம் பொருட்படுத்தாமலே வந்து அவர் செயல்பட்டு கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட நிலைதான் உத்தமமான பக்தனுடைய நிலை. எடுத்துக்கொள்கிறார் என்ற பதம், அதுதான் இந்த பதமும் விளக்குகிறது. அது உயிரினத்தில் ஆற்றலுக்கு ஏற்றபடி செயல்படுவது கிடையாது இல்லையா? அதாவது ஆற்றல் என்ன, சக்திக்கு ஏற்றமாறு அது சென்று போன, அதாவது செயல்களுக்கு எதிர் செயலாக பணிபுரிகிறது. மின் விசை தொடர்பு அறச் செய்த பிறகும் மின்விசிறி சிறிது நேரத்துக்கு அசையும் இல்லையா? நம்ம ஃபேன் ஆஃப் பண்ண உடனே என்ன ஆகும், அதை வந்து இம்மிடியட்டா நிக்காது, அதை வந்து சுத்திட்டு தான் நிற்கும் இல்லையா? அந்த அசைவு மின்சாரத்தால வர்றது கிடையாது. அப்ப மின்சாரம் ஆல்ரெடி கனெக்டிவிட்டி துண்டிச்சாச்சு இல்லையா? ஆனாலும்
அது வந்து ஆனால் இறுதி அசைவின் தொடர்ச்சி ஆகும். அது போல விடுதலை பெற்ற ஆத்மா ஒரு சாதாரண மனிதனைப் போல செயல்படுவதாக நமக்கு தோன்றினாலும் அவரது செயல்கள் கடந்த கால செயல்களின் தொடர்ச்சியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். கனவில் ஒருவர் தன்னை பல உடல்களின் விரிவாக காணலாம், ஆனால் வீழ்த்திருக்கும் பொழுது அதை கண்டிப்பா அவங்களுக்கு வராது. அழகான ஒரு ஓமை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, மின்விசிறி இல்லையா. சோ பட்டன் தட்டின உடனே ஃபேன் என்ன பண்ணும், மெதுவா ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து எந்த வேகத்துல எந்த ஸ்பீட்ல வைக்கிறோமோ அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி அது சுத்த ஆரம்பிக்கும் இல்லையா. எலக்ட்ரிக்கல் எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னாக்கா மெக்கானிக்கல் எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிடும். அப்படின்னா அது மெக்கானிக்கல் எனர்ஜின்னா எப்படி சொல்றது தெரியல எனக்கு. அதாவது மின்சார ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இயந்திர ஆற்றலாக மாறிவிடும் இல்லையா. அந்த இயந்திர ஆற்றல் வந்து என்ன ஆகும்னாக்கா, நம்ம இப்போ வந்து ஃபேன் ஆஃப் பண்ண உடனே இம்மிடியட்டா ஒரே அப்படியே டக்குன்னு நிக்கவே நிக்காது. அந்த அந்த இயந்திர ஆற்றல் வந்து ஸ்லோவா வந்து குறைஞ்சு நிற்கும். அது போல முக்தி அடைந்த ஆத்மாக்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பௌதீகத்தில் என்றால், அந்த ஃபேன் ஆஃப் பண்ண பிறகு ஃபேன் வந்து சுத்துது இல்லையா, அந்த சுழற்சிக்கு ஒப்பிடப்பட்டு உண்மையிலே அவர்கள் பௌதீகத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அதனோட மனதை லயித்து அவங்க வந்து எதிர்பார்ப்புகளோடையும் இல்லையா கர்ம பலன்களுக்கு வந்து விழைவதாலையும் செயல்படுவது கிடையாது. அவங்க அனைத்தும் இறைவன் தாள் அவர்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வார்கள். அது போலதான் அந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் என்னன்று புரிஞ்சுட்டு அவங்க வந்து எந்த செயலை செய்தா விடுதலை வரும்ன்றத வந்து அத்தகைய மனப்பான்மையோட அவர்கள் செயல்படுவார்கள். ஒரு காலகட்டம் வரும் பொழுது அது அந்த மின்விசிறியும் வந்து நின்றுவிடும். அது போல அவர்களும் வந்து எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் இந்த உலகாயுத செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அதனோட சம்பந்தத்தை வந்து துண்டித்திருப்பார்கள். ஸோ எப்படி ஃபேன் வந்து லோவா வந்து நிக்குதோ அதே மாதிரி வந்து அவர்களும் இந்த உலகாயுத செயல்கள் பலன்கள் இருந்து தூரமாக விலகி இருப்பார்கள். ஆனால் இறுதி அசைவின் தொடர்ச்சி ஆகும் இல்லையா. இது ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கார். சோ அதாவது விடுதலை பெற்ற ஆத்மா ஒரு சாதாரண மனிதனை போலதான் தோன்றுவான், எந்த ஒரு டிஃபரன்ஸ் எல்லாம் தெரியாது இல்லையா. ஆனாலும் அவனுடைய செயல்கள் எல்லாமே பக்குவமாகவும் விடுதலை அடைந்த நிலையில் செயல்படுவதாக கண்டிப்பா நம்மளால புரிந்து கொள்ள முடியும். கனவுல ஒருவர் தன்னுடைய எத்தனையோ இன்னைக்கு என்ன நடந்ததோ அதெல்லாம் ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கக்கூடிய ஏதோ ஒரு நிகழ்வு நிகழ்ந்து விட்டால் இரவில் அதுதான் நமக்கு ஒரு சினிமா ரீல் மாதிரி வந்து போகும் இல்லையா. அப்புறம் ஏதோ ஒரு அதிர்ச்சி அடைந்து எழும்பொழுது நமக்கு வந்து மீண்டும் அதெல்லாம் கனவு அப்படின்னு நினைச்சிட்டு படுத்துன்னு தூங்குவோம் நம்ம இல்லையா. அது போலதான் ஆனால் வீழ்த்திருக்கும் பொழுது அந்த உடல்கள் எல்லாம் போலியானவை என்று புரிந்து கொள்ள முடியும். அப்படின்னா இந்த உடல் வந்து தற்காலிகமானது, போலி என்பது இந்த இடத்துல வந்து தற்காலிகமானது, சிறிது காலம் வாழ்ந்து விட்டு செல்வதற்காக இந்த ஆத்மா இந்த உடலை ஏற்றிருக்கின்றது என்பதை வந்து அவர்களால உணர முடியும். விடுதலை பெற்ற ஆத்மா வந்து குழந்தைகள், மனைவி, வீடு, மக்கள் எல்லாமே இருந்தாலும் அவர் தன்னை அந்த உலகியல் விரிவுகளின் அடையாளமாக காண்பது கிடையாது. அந்த ஜீவன்களிலுமே வந்து பகவான் இருக்கின்றார் என்ற நிலையை வந்து அவர்கள் அன்பாகத்தான் இருப்பார்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை அவர்கள் ஏற்றிருப்பார்கள். அவை எல்லாம் கனவின் விலை பொருட்கள் என்பதை அவர் அறிவார். கனவு போன்றதுதான் இந்த இடம் அப்படிங்கிறது வந்து ஸ்தூல உடல் முழு திடமான பொருட்களால் அதாவது பஞ்சமகாபூதங்களால் உருவாக்கப்பட்ட நுட்பமான உடல் மனசு, புத்தி மற்றும் அகங்காரம் இல்லையா மற்றும் மாசடைந்த உணர்வு நிலை இவற்றால் உருவாக்கப்பட்டது. ஒருவர் கனவின் நுட்பமான உடலை போலி என ஒப்புக்கொண்டு இல்லையா, அதாவது நுட்பமான உடல் என்பது இந்த ஆன்மா இல்லையா உள்ளுக்குள்ள இருக்கிறது. சோ அது வந்து உடலை வந்து போலி என்று ஒப்புக்கொண்டு தன்னை ஒரு உடலும் இனம் காணாமல் இருந்தால் பின்னர் நிச்சயமாக விழித்திருக்கும் ஒருவர் ஸ்தூல உடல் தன்னை இனம் காண வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படின்னா இதுல ஒண்ணு நமக்கு தெரியணும். அதாவது யோகி என்ன பண்ணுவார், நம்ம வந்து அவர் தான் யார் என்பதை தெரிஞ்சுக்குவார். ஆத்மா என்னன்னு தெரியும், சூக்ஷ்ம உடல் என்ன பண்ணும் தெரியும், ஸ்தூல உடல் என்ன பண்ணும் தெரியும். அவருக்கு இந்த 3 நிலைகளை வந்து நல்லா கவனிச்சுக்குவார். அவர் வந்து இந்த ஸ்தூலமான உடல் வந்து பகல்ல இயங்கிட்டுதான் இருக்கும். யாருடைய இயக்கத்தின் கீழே இந்த சூக்ஷ்ம உடலுடைய கைடன்ஸ் பிரகாரம் தான் இயங்கும் இல்லையா. ஆனா அதை எவ்வாறு இயக்குவாருனாக்கா விடுதலை அடைந்த ஆத்மா பக்குவமாக செயல்படுத்துவார். இந்த பிரபஞ்சத்துல எந்த ஒரு செயல்கள் செய்தாலுமே அதனோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள மாட்டார், பலன்களை எதிர்பார்க்க மாட்டார். அது அவருக்கு விடுதலைக்கான மார்க்கத்துல வந்து நிலைப்படுத்துகிறது. அதே நபர் வந்து உறங்கி இருக்கும் பொழுது அவங்களுக்கு கனவு மயம் எல்லாம் எதுவுமே வராது, கண்டிப்பா வராது. ஏனென்றால் அவர் சம்பந்தமே ஏற்படுத்தாத பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த நிகழ்வுகள் எல்லாமே கடமை என்று ஏற்கும் பொழுது கண்டிப்பா கனவு என்பது அவர்களுக்கு வரவே வராது.
சோ கனவு வரும்போது அப்ப நமக்கு எல்லாம் கனவு வருதுன்னா நாம் இன்னும் உலகாயுதவாதியாக தான் இருக்கோம்னு அர்த்தம் இல்லையா? சோ உலகாயுதத்துல இருந்து நாம முக்தி பெறணும்னா இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மத்தை வந்து பக்குவமான முறையில நாம செயல்படுத்தணும். சோ மனதை பக்குவப்படுத்தினா கண்டிப்பா இந்த புலன்கள் எல்லாமே பக்குவமான நிலைக்கு வரும் இல்லையா? சோ அப்போ தன்னுடைய ஸ்தூல உடலும் தன்னை இனம் காண வேண்டிய அப்போ இந்த யோகி வந்து இந்த சூக்ஷ்ம ஸ்தூலத்துல வந்து தன்னை இனம் காணவே மாட்டார், ஆன்ம ரூபத்துலதான் இனம் காண்பார். இது ரெண்டுமே வந்து ஒரு டிட்டாச்சு மோட்ல இருக்கும். இந்த உடலோட அந்த ஆன்மா ஒட்டின்றே இருந்தாலுமே தாமரை இலை மேல் இருக்கக்கூடிய நீர்த்துளி எப்படி இருக்கோ அது போன்ற உணர்வை அந்த யோகியானவர் வந்து பெறுவார். இந்த உடல் அவர் கண்டிப்பா பேணி காக்கணும் தான் இருக்கிற வரைக்குமே இல்லையா? இந்த உடலுக்கு என்ன உணவு கொடுக்கணுமோ கொடுக்கணும் தான். அதாவது அருட்செல்வம் அருளையும் வந்து உணவாக ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா? அதாவது ஆன்மீகத்தையும் அவர் எடுத்துக்கணும், பௌதிகமும் வந்து மிதமாக எடுத்துக்கணும். இல்லைன்னா பௌதிகம் என்ன பண்ணும், அவரையே வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால சம்பந்தமற்ற நிலையில் வந்து மிதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ விழித்திருக்கும், அதாவது விழித்திருக்கும் ஒருவருக்கு கனவு நிலையில் உடலின் செயல்களுடன் தொடர்பு இல்லாதிருப்பது போல விழித்திருக்கும். விடுதலை பெற்ற ஆன்மாவுக்கும் தற்போதைய உடலின் செயல்களுடன் தொடர்பு இல்லை. அதாவது அவருடைய உடல் அமைப்பு நிலையுடன் அறிமுகமாகி இருப்பதால் அவர் ஒருபொழுதும் வாழ்வில் உடல் சம்பந்தப்பட்ட கருத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. இது பேசிக்கலி மனசு சம்பந்தப்பட்டதுதான் இந்த வியாக்கியானமே. மனசுக்கு எல்லாமே தெரியும். இந்த ஸ்தூல உடல் எப்படி உருவானது, இந்த சூக்ஷ்ம உடல் எப்படி வந்தது, இந்த ஆன்மாவுடைய நிலை என்ன, இந்த மூன்றையுமே அவர் வந்து வெவ்வேறு நிலைகள்ல அதனுடைய தன்மைகளை எல்லாமே அழகா புரிஞ்சிருப்பார். இதெல்லாம் எப்படி பக்குவமா உபயோகப்படுத்தணும்ன்றதும் புரியும். அகங்காரத்தை அவர் வந்து யுக்த வைராகியமாக மாற்றியிருப்பார் இல்லையா? சோ குணத்தை வந்து சுத்த சத்துவத்திற்கு எடுத்து போயிருப்பார். மனசு சுத்த சத்துவமானால் புத்தியும் சுத்த சத்துவத்துல இயங்க வைப்பார். இதெல்லாமே பக்குவம். சோ இதெல்லாமே வந்து இந்த மாதிரி சூக்ஷ்மம் வந்து இயங்கும் பொழுது இந்த ஆத்மா மேல இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாமே விடுபட்டிருக்கும். அப்போ பக்குவமான புலன்களை அவன் வந்து ஸ்தூலத்துல வந்து நிலைப்படுத்தியிருப்பான். இந்த கண்ணு வந்து தெய்வீகமானதையே பார்க்கணும்னு நினைக்கும் இல்லையா? காது வந்து பகவானுடைய புகழாரங்களையும் செயல்களையுமே கேட்கணும்னு விழையும் இல்லையா? நாவு வந்து பிரசாதத்தை வந்து ஸ்வீகரிக்கணும், ருசிக்கணும்னு நினைக்கும். பேசக்கூடிய இந்த வாயும் வந்து அமுதம் போன்ற பகவானுடைய அந்த அழகான அந்த லீலைகளை எல்லாமே எடுத்துரைக்கணும் அப்படின்னு நினைக்கும் இல்லையா? உணவு பிரசாதம், வயிறும் அதே மாதிரி செரிமானம், இப்படி எல்லாமே ஆன்மீகத்தோட அவன் வந்து சம்பந்தப்படுத்தி கொள்வான். இது எல்லாமே பக்குவமாக நிலை பெறும். இது ஒரு யோகிக்கும் சரி ஒரு பக்தனுக்கும் சரி இதே நிலைதான். ஆனா யோகி ஃபாலோ பண்ணக்கூடிய ப்ராசஸ் வேற, பக்தன் ஃபாலோ பண்ணக்கூடிய ப்ராசஸ் வேற. அது ரெண்டு தான் வந்து வேறுபட்ட தன்மை. அதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. அதாவது அவருடைய உடல் அமைப்பு நிலையுடன் அறிமுகமாகி இருப்பதால் அவர் ஒருபொழுதும் வாழ்வில் உடல் சம்பந்தப்பட்ட கருத்தை இந்த உடல் என்றைக்கு இருந்தாலும் அழியக்கூடிய ஒன்றுதான், இருக்கிற வரைக்கும் இதை பாதுகாக்கிறதுக்கு மிதமான உணவு இல்லையா? சோ நல்ல எண்ண ஓட்டங்கள், இப்படிதான் நன்மையான காரியங்கள் ஈடுபடணும், எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடணும், பக்திக்கு நம்ம வந்து பகவானிடத்தில் சரணாகதி அடையணும். இப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்களை கொண்டிருக்கும். சூக்ஷ்மம் அவ்வாறு இயங்கும். சூக்ஷ்மம் என்ன நினைக்கிறதோ ஸ்தூலம் அதை வந்து வெளிப்படும். அவ்வளவுதான் இதனுடைய கருத்து. ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா? பஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम